வணக்கம் அன்பு நேயர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எல்லா குளமும் ரொம்பி எல்லா மக்களுக்கும் மகிழ்ச்சி கொடுத்துருக்கு. என்ன சொல்கிறது, இப்போது நான் இந்த வீடியோ எடுக்கும்போது நல்ல மழை பெஞ்சிட்டு கொஞ்சம் பெய்யும்போது தான் நான் ஃபோட்டோ எடுத்தேன். இந்த மழை நான் ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கு காரணம் வந்து எங்கள் ஊரில் மிகவும் தண்ணி பிரச்சனை இருந்தது. இந்த குளம் வந்து ரொம்ப வருஷமாக நானே பல வருஷம் ஆச்சு நான் பார்த்து. இதை எங்கள் ஊரில் யூஸ்வலாக மழையே பெய்யாது. மழை பெஞ்சாலும் இவ்வளவு குளம் ரொம்பி நான் ஒரு 2005 முன்னாடி தான் இந்த குளம் ரொம்பி நான் பார்த்தேன். இப்போ தான் ஃபுல்லாக ரொம்பி போகிறதுக்கு இடம் இல்லாமல் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே பகிர்றேன்னா உங்கள் ஊர்லேயும் இது மாதிரி வீடியோ இருந்தால் பகிருங்க. மழை பெஞ்சால் சந்தோஷம் தானே எல்லாருக்கும்.